Hey guys, welcome back to RNR with Jay. Okay, ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பேபி ஜான் படத்தோட டேஸ்ட் கட்னு சொல்லிட்டு ஒன்று விளையாக்கியிருக்காங்க. ஐம் அஸ்யூமிங் இஸ் டீஸர், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேரில் விளையாக்கியிருக்காங்க. ஸோ வீடியோ விளையாகி 3 days ஆச்சு. 3 daysல வந்துட்டு 28 million views போயிருக்கு. அட்லியோட படம் அண்ட் டெரியோட ஹிந்தி ரீமேக்னு சொல்கிறாங்க. ஸோ படம் எப்படி படம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் அட்லீஸ்ட் டீசர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் playing the lead role, and let's see how the teaser is, or as they call it, the teaser guide. Here we go, 3, 2, 1, start. Geo Studios, Lone and okay. Atli Presents can be easily crushed. Oh, சொந்த ஸ்டூடியோ சேர்த்துல Scene 1 Studios. இது சின்ன பிள்ளை வாய்ஸ், டப்பிங் வாய்ஸ் இங்கே கேட்ட மாதிரி இருக்கு. ஓகே, பேக்கரி இது சேம். ஓகே, இந்த ஷார்ட்ஸ்லாம் சேமாக தான் இருக்குது. லைட்டாக மாஸ்டர் ஸ்டைல்லாம் வர மாதிரி இருக்குது. காஃபு இதுவும் கேரளாலேயும் இருக்கும் இந்த ஸ்டோரி. தமிழ் இஸ் மியூசிக்கல். ஓகே, தமிழில் வந்த இம்பார்ட்டன்ட் ஐகானிக் டைலாக்ஸ் எல்லாமே இருக்குது. ரெசிலியன்ட் ஹார்ட் ப்ரொடியூஸ் பை பிரியா ஹாண்டிங் பாஸ். ராஜகுமாரி ரேப் இருக்குது. ஓ, டைரக்டர் பை காலிஸ். ஓகே ஓகே, நான் கூட அட்லி டைரக்ஷன் நினச்சிட்டு இருக்கேன். பேபி ஜான். ஓகே, கிறிஸ்மஸ் அன்னைக்கு வெளியாகுது. குட் வைப்ஸ் ஒன்லி. alright, டீசர் முடிஞ்சிருச்சு. டீசர் பற்றி கொஞ்சம் பேசுவோம். இட்ஸ் கிளியர், இது வந்துட்டு தெரியோட ரீமேக்னு நல்லாவே தெரியுது. பிகாஸ் தெரி படத்தில் வந்துட்டு நிறைய சீன்ஸ் எல்லாமே வந்து இங்கே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஸோ இட் ஷோஸ் தட் அவங்க வந்து ஸ்டோரியில் வந்துட்டு ரொம்ப சேஞ்சஸ் பண்ணாமல் தான் வந்துட்டு ஒரு டைரக்டான ஒரு ரீமேக்காக செஞ்சுருக்காங்கன்னு எனக்கு தோணுது. பட் மேபி ஸ்க்ரீன் பிளேயில் வந்து மாற்றிருக்கலாம், கதையை வந்து இன்னும் கொஞ்சம் கிரிப்பிங் ஆக்கியிருக்கலாம், இல்லை மாஸ் எலிமெண்ட்ஸ் ஏதோ தம்பா பண்ணியிருக்காங்களா என்னென்னு வந்து தெரியல, இருக்கலாம், சொல்ல முடியாது. த திங் இஸ் தட் தெரிக்கு வந்து ஒன் ஆஃப் த ரீசன் ஆஃப் த சக்ஸஸ்ன்னு கேட்டால் இஸ் த பிஜிஎம் தான் வந்து படத்தை ரொம்ப தூக்கி வச்சிச்சின்னு சொல்லலாம். அது ஒரு ஐகானிக் பிஜிஎம்மாக மாறினுச்சு. ஸோ இங்கே வந்துட்டு இப்போ தமிழ் போட்டிருக்கிற பிஜிஎம் வந்து இட்ஸ் நைஸ். இட்ஸ் ஜஸ்ட் தட் படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் கொடுக்கும்னு வந்து எனக்கு சொல்ல தெரியல. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா வந்துட்டு ஆப்வியஸாக ஒரு தமிழ் ஆடியன்ஸை அதை பார்க்குறப்ப வந்துட்டு என் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு தெரியோட கம்பேர் பண்ணுற மாதிரி தான் போகும். ஸோ இந்த படம் வந்து ஃபுல் மூவியாக பார்க்குறப்ப வந்துட்டு எந்தெந்த சீன்ஸ் இங்கே பெட்டராக இருக்குது, எந்தெந்த சீன்ஸ் தெரியல பெட்டராக இருக்குன்னு கண்டிப்பாக நான் அதை பார்க்க தான் போகிறேன். எவ்வளோதான் அவாய்ட் பண்ணாலும் அது வரதான் போகுது. இப்போதைக்கு அவங்க காமிச்சிருக்கிற பேக்கேஜ் வச்சு பார்க்குறப்ப இதுவும் வந்துட்டு ஒரு தெரி லெவலுக்கு வந்து ஒரு ஈக்குவல் லெவல், ரொம்ப வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ரீமேக்கை ரொம்ப வந்துட்டு பேடாக செய்வாங்க அந்த மாதிரி இல்லாமல் தெரியோட ஈக்குவல் லெவலுக்கு வரும்னு ஒரு தாட் கொடுக்குது. ஆனால் அதுக்கு அந்த என்டையர் படமும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ லெட்ஸ் சி, பார்ப்போமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. December 25th is about like 1 month plus more to go. We'll wait and see how it goes. ஆனால் டீசர் வச்சு சொல்லணுன்னாக்கா it should be a decent movie. அதுதான் வந்து எனக்கு தோணுது. So let's see how it goes. So with that being said, I'm ending the video. Guys, thank you so much for watching. Don't forget to like, comment and share this video. Subscribe to Simple J for more. Next one, bye bye and peace.